Bluetooth neckband left side வந்து ப்ராப்பராக கேட்க மாட்டேங்குது. அதாவது வந்து ஒயர் வந்து கட் ஆகிருக்கு போல், இல்லைனா ஸ்பீக்கர் போயிடுச்சான்னு தெரில. ஸோ வந்து இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கட்டான அந்த இடத்துல தெரியுது. ஸோ மேபி கட் ஆகிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கேஸை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். ஷார்ப்பான டூல் எதனா இருந்ததுன்னா அது நடுவில் போட்டு நீக்கினீங்கன்னா அது வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்து நகத்தை வச்சு இது மாதிரி பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து யாராவது இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் இதை நகத்தை வச்சு ஓப்பன் பண்ணிடுறேன். ஓகே, ஒரு வழி ஓப்பன் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா பேட்ரி இருக்குது, அது நடுவில் சின்னதாக போர்டு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்ப்ளிட்டர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடு ஒயரை வந்து அவங்க இதில் லிங்க் பண்ணி இது மூலயமா வந்து ஸ்பீக்கருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி கொடுத்ததுனால நமக்கும் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் இன்கேஸ் இது ப்ராப்ளமாக இருந்ததுன்னா. அது பாருங்கள், கட்டான இடம் இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து சின்னதாக ஒரு பிசிபி. ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து டிசால்ட்ரிங் பண்ணிடலாம். நீங்கள் வந்து பேட்டரியை ஃபஸ்ட்டு டிசால்ட்ரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை பண்ணுங்கள். ஏன்னா நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன், அதனால நான் டேரெக்டாக வந்து இது பண்ணுறேன். நான் டேரெக்டாக வந்து ஸ்பீக்கர் லைனை வந்து டிசால்ட்ரிங் பண்ணுறேன். பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணல நான் இன்னும். ஏன்னா என்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, அது ஹீட்னால் அந்த ஒயர் ஃபுல்லாக ஹீட் ஆகிடும். ஷார்ட் ஆகிடுச்சுன்னா அப்போ நம்ம கையில் வந்து கோடு மாதிரி அப்படியே விழுந்துடும். ப்ளேடு வச்சு கீழேனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி விழுந்துடும். எனக்கு நிறைய வாட்டி இதில் மாதிரி ஆயிருக்கு, அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ நீங்கள் வந்து சேஃப்டியோட பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ டிசால்ட்ரிங் பண்ணியாச்சு. அதில் ஒரு லாக் மாதிரி போட்டிருக்காங்க ஒயர் வரக்கூடாதுன்னு. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் டேமேஜ் ஆனதை. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதோட ஸ்லீவை மட்டும் எடுத்துக்கலாம் கட் பண்ணி. இதுக்குள்ளே 2 லீடு இருக்கும், ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸு ஸ்பீக்கரோடது. ஸோ இதை தனித்தனியாக எடுத்து நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணணும். இதில் ஒரு ட்ரிக் இருக்குது, அதை நான் இப்போ பண்ணுறேன் பாருங்கள். எல்லோரும் வந்து பிளேடு வச்சு கீறுவாங்க, அப்படி இல்லைனா வந்து தீக்குச்சியால் கொளுத்துவாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரப் பண்ண போகிறோம். வெறும் பேஸ்ட் மட்டும் நல்லா இல்லை தடவிட்டு சால்ட்ரிங் டிப்பில் வச்சு நீங்கள் ரப் பண்ணிங்கன்னா போதும். இது மாதிரி மேலே வந்து சும்மா கீறிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒயரை வச்சு சால்ட்ரிங் டிப் மேலே கீறிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த சால்ட்ரிங் வந்து அதில் ஒட்டிக்கும். அதை பாருங்கள். ஸோ நம்ம இங்கே தீக்குச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை. இது முடித்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு லாக் மாதிரி போட்டிருந்தாங்களே, ஸோ வந்து நான் இதுலேயும் அந்த லாக் எடுத்து இதில் போட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து கேபிள் இழுத்தா அது வந்து வராது. இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கர் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியல. இப்போ மீட்ரு வச்சு அந்த 2 லீட்லேயும் வச்சிங்கன்னா கண்டினியூட்டியில் வச்சுட்டு, ஸோ வந்து கண்டினியூட்டியோட சவுண்டு கேட்கும். ஆனால் வந்து மீட்டரில் வந்து 0 காட்டக்கூடாது. ரீட் ஆகணும், ஆனால் வந்து 0 காட்டக்கூடாது. ஸோ வந்து 0 காட்டுச்சுன்னா ஸ்பீக்கர் வந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அது காட்டலனாலும் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ ரீட் ஆகிடுச்சுன்னா அது வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். கண்டினியூட்டியில் வச்சுட்டு செக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் 0 காட்டுதா, இது வந்து டெஸ்டிங் இது. ஸோ இப்போ வந்து ஸ்பீக்கர் லைனில் வைக்கிறேன் நான். ரீட் ஆகணும், ஆனால் 0 காட்டக்கூடாது. இங்கே பாருங்கள் ரீட் ஆகுது, 0 காட்டல. ஸ்பீக்கர் வந்து நல்லா இருக்குது. அப்போனா அந்த ஜாயிண்ட்டில் தான் ப்ராப்ளமாக இருந்திருக்கு போல். அங்கே பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நான் வந்து திரும்ப அகைன் சால்ட்ரிங் பண்ணிடுறேன் போர்ட்லேயே வச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதோட வந்து ஆடியோ டெஸ்ட் வந்து பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட வந்து மைக் இல்லை உங்களுக்கு அதை வந்து கேட்க வைக்கிறதுக்கு. ஸோ வந்து நான் மட்டும் தான் டெஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ வந்து இப்போ சால்ட்ரிங் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து அதோட கேபினெட்டில் போட்டுறேன் நான். கேபினெட்டில் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கரெக்டான அளவு வச்சு கரெக்டாக அதை உள்ளே வச்சு லாக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோலாம் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது மாதிரி நம்ம நிறைய வீடியோ பண்ணலாம் ஃப்யூச்சரில். ஸோ இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து செக் பண்ணுறேன். நான் செக் பண்ண போகிறேன். இப்போ வந்து என்னோடய ஃபோனை நான் எடுத்துக்கிறேன், ரெட்மி Y2. இதில் வந்து நான் கஸ்டம் ரோம்லாம் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
லாஸ்ட்டாக வந்து இன்ஸ்டால் பண்ண பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஆர்கே நான் இன்ஸ்டால் பண்ணேன். இங்கே கார்டு கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பார்க்குறதா செக் பண்ணி பாருங்கள் கஸ்டம் ரோம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. ஓகே, ப்ளூடூத்தோட லைட்டும் எரியுது. இப்போ வந்து பேர் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஆடியோ வச்சு செக் பண்ணி பார்க்குறேன். காப்பிரைட் இல்லாத சாங் தான் நான் வச்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் ரெக்கார்ட் பண்ணேன், ஆனால் வந்து அது எதுவுமே கேட்கல. எடிட்டிங் ப்ராசஸில் தான் பார்த்தேன் நான், அதை எதுவுமே கேட்கல. ஸோ வந்து நெக்ஸ்ட் வாட்டி வந்து மைக் வச்சு ரெக்கார்ட் பண்ணுறேன் நான். அதுக்கு முன்னாடி மைக் ரெடி பண்ணணும். மைக் ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டு இது மாதிரி நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலலாம். ஸோ இப்போ வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ப்ராஜெக்ட் ஆர்கேனோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே இங்கே கார்ட்லேயும் கொடுத்துருப்பேன் ஆல்ரெடி. ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.